டாக்ஸ் தமிழ் மக்களுக்கு வணக்கம். டிவி சேனல்ஸ் பார்க்க DTH பெட்டரா இல்ல கேபிள் டிவி பெட்டரா அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. நிறைய கஸ்டமர் என்ன கேக்குறீங்க அப்படின்னா, நாங்க பெரிய LED டிவி வச்சிருக்கோம், கேபிள் கனெக்ஷன் பெட்டரா இருக்குமா அல்லது DTH பெட்டரா இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. கேபிள் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பிக்சர் குவாலிட்டி அண்ட் சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு பெட்டரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியா தான் இருக்கும். கேபிள் டிவில கண்டிப்பா சிக்னல் லாசஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிறப்போ ஒரு சேனலை ஆட் பண்ணவோ டிராப் பண்ணவோ கேபிள் டிவில நீங்க பண்ண முடியாது. ஆனா DTHல நீங்க எப்ப வேணும்னாலும் ஒரு சேனலை ஆட் பண்ணிக்க முடியும், டிராப்பும் பண்ணிக்க முடியும். 6 மாதம் மற்றும் 1 வருடம் ஆஃபர்ல ரீசார்ஜும் பண்ணிக்க முடியும். எனவே LED டிவி போன்ற பெரிய டிவி எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா DTH தான் பெட்டரா இருக்கும். DTHல உங்க பேக்ல என்னென்ன சேனல்கள் இருக்கு, பேக்கோட மந்த்லி ரீசார்ஜ் அமௌண்ட் என்ன அப்படிங்கறத ஒரு டிரான்ஸ்பரன்சியா ஆப் மூலமா நீங்க நேரடியா பார்த்துக்க முடியும். ஆனா கேபிள் டிவில மந்த்லி ரீசார்ஜ் அமௌண்ட் என்ன, பேக்ல என்னென்ன சேனல்கள் இருக்கு அப்படிங்கறத டிரான்ஸ்பரன்சியா நீங்க தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடையாது. DTH ஆபரேட்டர் கிட்ட மாசம் பணம் மட்டுமே கரெக்டா கொடுக்கற மாதிரி இருக்கும். அவங்க அதிகமா வாங்கினாலும் அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. கேபிள் டிவில இணைப்பு எப்ப வேணும்னாலும் துண்டிக்கப்படலாம். அதை எப்ப கேபிள் டிவி ஆபரேட்டர் சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா DTHல உங்களுக்கு ஏதாவது சிக்னல் பிரச்சனை இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணா மிக விரைவில் அந்த பிரச்சனைய டெக்னீஷியன் அனுப்பி சரி பண்ணி கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட்ஸை நீங்க DTHோட ஆப்லயே ரைஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததா தமிழ்நாட்டில் DTH ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஏர்டெல் DTH நியூ கனெக்ஷன் 1 வருடம் தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக் இலவசத்துடன் தமிழ்நாடு முழுவதும் நியூ கனெக்ஷன் புக் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. DishTV DTH 6 மாதம் தமிழா ஸ்போர்ட்ஸ் ST HD பேக் இலவசம் மற்றும் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் G5 சோனி லிவ் போன்ற OTT ஆப்ஸ் இலவசத்துடன் தமிழ்நாடு முழுவதும் நியூ கனெக்ஷன் புக் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. டாடா பிளே DTH 1 வருடம் தமிழ் தலைவா HD பேக் இலவசத்துடன் தமிழ்நாடு முழுவதும் நியூ கனெக்ஷன் புக் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், வேணும்னா கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு DTH சம்பந்தமா வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் அல்லது அடுத்ததா எதை பத்தி வீடியோ போடலான்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல DTH டெக் டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.